கிருஷ்ணர். ஏன்னா அவர் அவதாரம் டிசெண்டிங் ஆஸ் இட் இஸ். அவர் அப்படியே இறங்கினதால அவர் அவதாரி ஆறாரு. அவதாரம் சாரி அவதாரியை ஏன்னா அவர் அவதாரினா எல்லா அவதாரங்கள் வரத்துக்கு மூல காரணமா இருக்கிறதால அவர் அவதாரி. அவரும் வந்ததால அவதாரம் அப்படின்னா இறங்குறது அப்படியே அப்படியே அவர் கிருஷ்ணர் அங்கிருந்து வந்ததால அவர் அவதாரம் ஆறாரு. எப்படி அப்படின்னா நம்ம டுவல் ரோல் பண்றது இல்லையா, ஒரே பொண்ணு மனைவியா தந்தையா தாயா குழந்தையா இருக்கிற மாதிரி, அதே மாதிரி கிருஷ்ணர் டுவல் ரோல் பண்ண முடியாதா அவருக்கு. அதுதான். சோ ஒரு ஹெச்ஓடி பிரின்சிபால் டீச்சரா கூட ஆகலாம், ரைட்? டீச் பண்ணா டீச்சர். அதே மாதிரி கிருஷ்ணர் அவதாரம் எடுத்ததால அவதாரம் எடுத்தார். ஓகே. அவதாரங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதால ஏதே சாம்ச கலாபம் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராதி வியாக்குலம் லோகம் ரிதுநந்தே யுகேகம் நால அவர் அவதாரி ஆறாரு. சோ ரெண்டுமே அவரை அட்ரஸ் பண்றாங்க. ஓகே. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय. ओम तत्सत्. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा. எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हे माता रास यात्रा रे दीपावली उताना द्वादशी यात्रा देखीला चक्कली. ये माता रथ यात्रा द्वादशी यात्रा चैतन्य महाप्रभुவும் அவரது பக்தர்கள். பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, அவங்க படிக்கட்டும். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் எனக்கு என்னன்னா, நான் நேத்து சொன்ன மாதிரி எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணேன், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு அவங்க படிக்கிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் யார் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்ப அடுத்த ஆள் ரெடி ஆயிடுவாங்க. சரிங்களா? பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் யார் படிப்பாங்க மாதாஜி? படிப்பாங்க மாதாஜி. இல்ல ஹேண்ட் ரைஸ் யார் பண்ணிருக்காங்க அந்த ஆர்டர்ல பாருங்க. நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி நெக்ஸ்ட் பண்ணிருக்காங்க. அத வச்சு போங்க. வேற ஏதாவது பேர் சொன்னாலும் தப்பு இல்ல, பட் அந்த ஆர்டர்ல ஃபாலோ பண்ணலாம். அதுக்குதான். அப்ப கண்டினியூஸா இருக்கும். நெக்ஸ்ட் ஏயி மத ராச ஜாத்ரா ஆரதி பாவலி. முதல்ல கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. அதே மத ராச யாத்ரா அரே தீபாவளி உத்தானா द्वादशी यात्रा देखीला सकली. ஏயி மத ராச ஜாத்ரா ஆர தீபாவளி உத்தான துவாதசி யாத்ரா தேகிலா சகலி. இவ்விதமாக ராச யாத்திரை, தீபாவளி, உத்தான துவாதசி என எல்லா திருவிழாக்களிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் கலந்து கொண்டனர். பொருளுரை. தீபாவளி திருவிழா கார்த்திகை மாதத்தின், அதாவது அக்டோபர் அல்லது நவம்பர்
அமாவாசையின் இரவில் வருகின்றது. ராச யாத்திரை அல்லது கிருஷ்ணரின் ராச நடனமானது அதே மாதத்தின் பௌர்ணமி அன்று நிகழ்ந்ததாகும். உத்தான துவாதசி என்பது அதே மாதத்தின் தேய்பிரையில் வரும் 12வது நாளாகும். ஏகாதசிக்கு அடுத்த நாள். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் எல்லா பக்தர்களும் இவ்வெல்லா திருவிழாக்களிலும் கலந்து கொண்டனர். தேங்க்யூ மாதாஜி. கார்த்திகை மந்த்ல தீபாவளி வரும். சோ ராசா டான்ஸ் வந்து அந்த நாள் நடந்துச்சு. என்ன மாதிரி தீபாவளி நாள்லதான் தாமோதர் லீலை நடந்துச்சுன்னா அதே நாள்ல நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. ராசலீலையும் அந்த நாள் நடந்தது. அததான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அந்த நாள்னா அந்த பீரியட், அந்த டைம்ல நடந்த விஷயம். ஃபுல் மூன் நாள் தானே. ஏகதின மகாபிரபு நித்யானந்தேலானா துயி பக்தி யுக்த கைலா நீ பிரேத வாசியா. ஏகதினே மகாபிரபு. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. யார் நெக்ஸ்ட் படிக்கணும்னு சொல்லிட்டு மாதாஜி நீங்களே சொல்லிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொன்னா நெக்ஸ்ட் ஆள் தான் படிப்பாங்க. அதான் மாதாஜி நீங்களே சொல்லிருங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். ஏகதினே மகாபிரபு. நெக்ஸ்ட் யார் படிப்பாங்கன்னு சொல்லுங்க மாதாஜி. ஒரு டீச்சர் ஒண்ணு கேட்டாங்கன்னா அதுக்கு தான் ஆன்சர் சொல்லணும். திரும்ப டீச்சர் நீங்களே ஆன்சர் எழுதுறீங்கன்னு சொல்லக்கூடாது. மாதாஜி உங்களுக்கு அடுத்த யார் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. அததான் மாதாஜி ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே இருக்காங்களா, ஒருத்தர் சொன்னா சங்கடப்பட்ட என்ன பண்றதுன்னு சொல்றதுக்காக. ஹரே கிருஷ்ணா. அதுக்குதான் நீங்க கத்துக்கணும். ஒரு தடவை ஒருத்தரை சொல்லுங்க, அடுத்த தடவை இதுக்கோசரம் தான் இந்த ட்ரைனிங் கொடுப்பேன். எப்பவுமே ஒரு டீச்சர் கேட்டாங்கன்னா அவங்களை குவெஸ்டின் பண்ணாதீங்க. இப்ப வந்து நான் ஏன் பண்ணணும், பிரச்சனை ஆகும்னா ஏதோ ஒரு ஸ்பெசிபிக் ரீசன்ல அவங்க பண்ணுவாங்க இல்லையா. சோ அதையும் இப்ப நான் சொல்றேன்றதுல இப்ப நாமினேஷன் பிரபு இது பண்ணனா இல்ல பிரபு நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னா அவர் சொல்றதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். ரைட். அவர் எது சொன்னாலும் நான் ஏன் பிளைண்டா கேட்பேன்னா அவர் சொல்றதுல ஒரு மீனிங் இருக்கும்னு. நான் சேஃபா இருக்கணும்ன்றதை விட அவருக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும்னா அவங்க சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொன்ன ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் ஃபாலோ பண்ணுங்கன்னு. இல்ல மாதாஜி நான் பண்ண மாட்டேன்னா அப்போ அதுக்கு அகைன்ஸ்டா போகுது இல்லையா. சாரி மாதாஜி. இல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு இதே ஃபியூச்சர்லயே வரும்னு. நெக்ஸ்ட் யார் படிக்கணும் மாதாஜி? பிரேமா மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏகதினே மகாபிரபு நித்யானந்த லாஞ்சா தூயி பாயி சுக்தி கைலா நிப்ரீதவசியா. ஒரு நாள் இரு சகோதரர்களான ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவும் நித்யானந்த பிரபுவும் தனிமையான இடத்தில் ஒன்றாக அமர்ந்து ஆலோசிக்க தொடங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன காம்பினேஷன். மல்லாராம் நிர்மல மனோனே இங்கேயும் 2 பேரும் வந்துட்டாங்க ஆலோசிக்கிறதுக்கு. இவங்களுக்கும் அந்த பாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? என்னோட ஃபேவரட் ஸ்லோகத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க அங்க குஸ்தியில சந்திக்கிறாங்க மாதாஜி. இங்க வந்து தனியான இடத்துல வந்து சந்திக்கிறாங்க மாதாஜி. வெரி நைஸ். 2 பேருமே அவங்களேதான் பண்றாங்க அப்படின்னு. வெரி நைஸ். ஹரி போல். கிபா யுக்தி கைலா துனே கேஹா நாஹி ஜானி பாலே அனுமானா பாச்சே கைலா பக்தகானி. ஹரே கிருஷ்ணா. கிபா யுக்தி. மாதாஜி யார் நெக்ஸ்ட்? நான் மாதாஜி. யார் நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்புறம்? நான் கலாவதியா. கலாவதி மாதாஜி படிங்க. நீங்க படிங்க. சுக்தி கைல துஹே கஹேகி நாஹி கனா பலே ஜனுமான பாசே கைல பக்தி ஜனா. சகோதரர்களும் தங்களுக்கு மத்தியில் என்ன ஆலோசித்தனர் என்பதை எவரும் அறியார். ஆயினும் அவர்கள் உரையாடிய விஷயம் என்ன என்பதை பிற்காலத்தில் பக்த கணங்களால் ஊகிக்க முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 பேர் என்ன பேசினாங்க? உங்களை கேக்குறேன். என்ன பேசினாங்க? என்னையா மாதாஜி? தெரியலையா? மாதாஜி மாதாஜி 2 பேர் வந்து பக்தியை பத்தி தான் பேசுவாங்க மாதாஜி. பக்தர்களையும் பக்தியை பத்தி பேசுவாங்க மாதாஜி. பாக்கலாம் என்ன பேசினாங்க. எனக்கு கூட தெரியாது. நானும் உங்களதான் படிச்சிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. பட் குட் கெஸ். பாக்கலாம் என்னதான் கெஸ் பண்ணாங்கன்னு. ஹரே கிருஷ்ணா. தாபே மகாபிரபு சாபே பக்தி போலா ஈலா கௌட தேசா யாத்தா சாபே விதாயா கரியா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிச்சதுக்கு அப்புறம் ஜானகிராமன் பிரபுஜி படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நெக்ஸ்ட். தாபே மகாபிரபு சபா பக்தே போலா ஈலா கௌட தேசே யகா சாபே விதாயா கரிலா. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு சைத்தன்ய மகாபிரபு அனைத்து பக்தர்களையும் அழைத்து வங்காளத்திற்கு திரும்பும்படி கேட்டுக்கொண்டார். இந்த வழியில் அவர் அவர்களிடம் விடை பெற்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் நெக்ஸ்ட் போலாம். சோ பேசிக்கலி எல்லா டியூட்டிஸ் கூப்பிட்டு
நீங்க எல்லாம் பெங்கால் கிளம்புங்க அப்படின்னு டாடா பை பை சொல்லிட்டாரு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். விப்ரலம்ப பாவா साबारे कैला प्रभु प्रत्यब्दा आशिया गुंडीचा देखिया या बे हमारे मिलिया. சபாரே ஜானகிராமன் பிரபு படிங்க பிரபு. சபாரே கஜிலா பிரபு பிரபு ஹரி நீங்க உங்களுக்கு அப்புறம் யார் மல்லிகா படிக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் படிங்க. மல்லிகா மாதாய் படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சபாரே ஓகே கஜி பிரபு பிரத்யப்த ஆசியா பாஜி, நான் கை உயர்த்தியிருக்கேன். யாபே ஆமரே மிலிஹா. எல்லா பக்தர்களுக்கும் விடையளித்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். என்னை சந்திப்பதற்காகவும் குண்டிசா கோயிலை தூய்மை செய்யவும் திருவிழாவை காண்பதற்காகவும் ஆண்டுதோறும் ஜெகநாதபுரிக்கு வாருங்கள். ஹரே கிருஷ்ண மதை வாழ்களுடன். எடுத்த உடனே என்ன சொல்றாங்கன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய பிரபு ரிக்வெஸ்ட் பண்றாங்க, ஜெகநாத் புரி எவ்ரி வருஷம் வந்து பாக்கறச்சே நீ வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா? ஒத்துக்குவார் மாதாஜி. நாமனிஷ்ட பிரபு கூட சொல்லுவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு வாங்கன்னு. நம்ம கேக்குறோமா இல்லையா? நம்ம கேட்கணும் மாதாஜி. மாதாஜி அந்த ஒரு வீட்டுல நம்மள அனுப்புவாங்களா அப்படிங்கிற ஒரு இது எங்களுக்கு இருக்கு மாதாஜி. பேசிக்கலி என்ன ரீசன்னா 10 ரீசன் சொன்னாலும் நம்ம கேட்கறது இல்ல. இதுதான் பாவம். உங்களதுன்னு இல்ல எந்த கூட. பிரபு ஸ்பெசிபிக்கா நான் சொன்னாரு, அம்மா நீ நடு ஸ்டேஜ்ல இருமா, 2 வருஷம் முன்னாடி கொஞ்சம் கூட போகாதமா, டிடி முன்னாடியே இருன்னு. கேட்டனா கேட்கல, போனேன் ஷாக்கு. இவ்வளவு சொன்னாரு, அம்மா சுகர் கேன் ஜூஸ் குடிக்காதம்மா, நீ வேணா இளநீர் சாப்பிடுன்னு. நானும் திருட்டுத்தனம் பண்ணோம். அங்க இருந்த இன்னொரு பிரபுவும் கோயில் பிரபுவும் பண்ணாரு. கடைசியில 2 பேருக்கும் வந்துச்சு. ரைட். சோ எதுக்கு சொல்றேன்னா பயப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, சீனியர்ஸ் சொன்னா நம்ம கேட்கணும்ன்றதுக்கோசரம். சோ அதனால வந்து இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொன்ன உடனே நம்ம பண்றாங்க. இப்ப சொன்னீங்க இல்லையா, தர்ம கோச்சித கைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வீரியம் வாஸ்தவ மாத்திர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம். இது வந்து என்னன்னா இதெல்லாம் கைத்தவ தர்மா. அதுக்குன்னு வீட்டுல இருக்கிறவங்களை விட்டுட்டு வந்துருங்க நான் சொல்லல. நம்ம நிஜமாவே அவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுறோமா அப்படின்றத திங்க் பண்ணலாம். போடுறோம் அப்படின்னு ஆன்சர் இருந்துச்சுன்னா ஓகே. பட் நம்ம நிஜமாவே போடுறோமான்றது எனக்கு ஒரு குவெஸ்டன் மார்க்கா இருக்கு. உங்களை பத்தி சொல்ல, என் விஷயத்திலயும் நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஆச்சாரியராஜ்ஞாதிலா கரிய சாமானா ஆச்சந்தாலா ஆதி கிருஷ்ணா பக்தி தியோதானா. யார் படிக்கணும்? இல்லையா மாதாஜி? இல்ல அவங்க நினைக்கிறேன். மாதாஜி நான் கை புஷ்பா மாதாஜி படிங்க. உயர்த்தி யாருமே சொல்லல மாதாஜி. புஷ்பா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆச்சாரியரே ஆஜ்ஞாதில கரிய சம்மான் ஆசண்டாலாதி கிருஷ்ண பக்தி தேவோதான. பெரும் மரியாதையுடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அத்வைத ஆச்சாரியரிடம் வேண்டினார், கிருஷ்ண பக்தியினை கடைநிலை மனிதனுக்கு சண்டாளனுக்கும் வழங்குவீராக. ஹரே கிருஷ்ணா. இதோட நிறுத்திட்டு நீங்க நாளைக்கு மறுபடியும் இதை படிக்க போறீங்க. கரெக்ட் டைம்க்கு வந்து நாளைக்கு ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா தானிஷி மேம் வந்துட்டாங்க. சரிங்களா? இதே மாதிரி ரிப்பீட் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்தகோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபாத் ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே. ஜெயந்தி மாதாஜி உங்களுக்கு ஒண்ணு ஒர்க் இருக்கு. நாளையில இருந்து அப்கோர்ஸ் இந்த தடவை வந்து புஷ்ப மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுவாங்க நாளைக்கு. பட் நாளையில இருந்து புஷ்ப மாதாஜிக்கு நெக்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்ண போறாங்க நீங்க சொல்லிட்டு, நாளையில இருந்து இல்ல இன்னையில இருந்து தாரணேஸ்வரி மேம் கிளாஸ்லயும் சரி எல்லா கிளாஸ்லயும் சரி ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல போறீங்க ஜெயந்தி மாதாஜி. ஓகே? ஹரே கிருஷ்ண மதர். ஓகே மதர். ஹரே கிருஷ்ண ஹரே மதர். கிருஷ்ணா. சோ நீங்க திங்க் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் பேர் சொன்னா இன்னொருத்தர் பேர் நெக்ஸ்ட் டே வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் வேற பேர் வரணும். ஒரு நாள் ஒவ்வொருத்தர் சொல்ற மாதாஜி. ஒரே நாள ஒருத்தரே ஒவ்வொரு நாளைக்கு இல்ல மாதாஜி. இன்னைக்கு நாளைக்கு நான் சொன்னா நாளைக்கு இன்னொருத்தர் சொல்லட்டும் மாதாஜி. அதுதான் நீங்க சொல்ல போறீங்க. நெக்ஸ்ட் டே யார் சொல்ல போறாங்கன்ற இதை நீங்க செக் பண்ணி சொல்ல போறீங்க. நாளைக்கு வந்து மாதாஜி இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நாளைக்கு எடுத்த உடனே நான் சொல்லி முடிச்ச உடனே இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி விட்டுருங்க. அவங்க நெக்ஸ்ட் ஆள சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னைக்கே சொல்லணுமா இல்ல நாளைக்கே மாதாஜி நீ சொல்றது? ஹரே இன்னைக்கே ட்ரை கிருஷ்ணா. பண்ணுங்களேன். இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்களேன். தாரணேஸ்வரி மேம் வித் யுவர் பெர்மிஷன் தாரணேஸ்வரி மேம் கிளாஸ்லயே ஸ்டார்ட் பண்ணுங்க மேம். எல்லாரும் ஒரே டைம் படிக்கிறதால நான் என்ன சொன்னாங்கன்னா ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அடுத்தது யாருன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஜெயந்தி மாதாஜி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபார் அ சேஞ்ச் யார் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணட்டும். சோ தட் கிளாஷ் ஆகாது. ஒரே டைம் ட்ரை பண்ணலாம்னு இருக்கும். நியூ வே. ஹரே கிருஷ்ணா. Right, ma'am. Wish you a very, very happy New Year, ma'am. Happy Krishna conscious. Thank you and same to you, ma. Hare Thank you, Krishna. ma'am. Hare Krishna. Thank you so much. Hare சின்ன Happy Krishna New Year, Radhika Mataji. சைத்தன்ய சரிதாமிருத்த மதஜி இந்த